ம் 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 போதுமா? அடுத்த முறை நடத்தல இல்லையா? அடுத்த முறை ஆமா மரங்கள் போறோம் இல்லையா? அது கடை போட்டு நிறைய இருக்கு. காசு
மரத்தக்கடை அடிபட்டு இருப்பாங்க. அப்படியே மேலே திட்ட விட டேமேஜ் ஆகும். ஏன்னா ஓலையோட வராது, ஓலை தான் ஃபர்ஸ்ட் கீழே குத்தும். ஓலை வெட்டி துண்டு வச்சாலாவது உங்களுக்கு கீழே தரவட்டில் குத்தும். இது குத்தும். தம்பி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா? இளநீர் எவ்வளோ கூட இருக்கும்? 2 கிலோ அடக்குமா? 20 மேலே அடக்கும். இருந்தால் வேஸ்ட்டாக தான் போகும். கொண்டு கொடுத்துட்டு நான் தாரேன் கையில். அந்த கார்த்திகை மாதம் விட்டு வேலையா இருக்கு. அங்கோட்டு போகாது.
அவரண்ணே மற்றவரும் மாலாட்ட முடிச்சுக்கிட்டு ஆ 2 யாரையும் போகனாதான்